இன்றைக்கி நான் பொட்டேட்டோ சிப்ஸ் மைக்ரோவேவ்ல போய் செய்ய போகிறேன். இது தேவையான பொருட்கள் வந்து பொட்டேட்டோ, உப்பு, முட்டை, ஆலிவ் ஆயில். நான் இதுக்குள்ள ஐஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பொட்டேட்டோ கட் பண்ணி. இப்போ நான் ட்ரை ஆக்க போகிறேன். இப்போ எல்லாம் ட்ரை ஆயிட்டு. இப்போ நான் வேறு கோப்பையில் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். இப்போ நான் மைக்ரோவேவ்க்கு போடுறேன். minutes வச்சு நான் மேக்ரோனியில் டேஸ்டியாக இருக்குது. Good. Yummy.